டு சேனல். நம்ம சேனல்ல இன்னைக்கு நோ க்ளூ நோ போராக்ஸ் ஸ்லைம் தான் மேக் பண்ண போறோம். அதுவும் ஆலோவேரா வச்சு ஸ்லைம் மேக் பண்ண போறோம். அதுக்கு நான் ஒரு ஃப்ரெஷ் ஆலோவேரா எடுத்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ அதில் ஓரத்தில் இருக்க சைட் போர்ஷன்ஸும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த முள்ளு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருக்க தோலை வந்து நம்ம அந்த தோலை வந்து உரிச்சு எடுக்கணும். நீங்கள் கத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம் உரிச்சு எடுக்க. இப்போ நான் உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு அந்த ஆலோவேரா ஜெல் தான் வேணும். அந்த ஆலோவேரா ஜெல் எடுக்க ஒரு சீப் எடுத்துக்கலாம். தலையில் சீவாத சீப்பாக எடுக்கணும். சீவன சீப் எடுத்து அது நல்லதில்லை. புது சீப் எடுத்துக்கலாம். புது சீப் எடுத்து இப்போ நான் சீவுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சீவும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஜெல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவுலில் வந்து இறங்குது. கீழே வந்து இங்கே ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஜெல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். இப்போ நான் ஜெல் எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ஸ்லைம் இப்போவே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கலர் ஆட் பண்ண போகிறேன். க்ரீன் கலர் தான் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கலர் ஆட் பண்ணாமல் கூட செய்யலாம். இந்த ஸ்லைம் வந்து நீங்கள் இப்படியே எடுத்து விளாண்டா கூட செம ஸ்ட்ரெச்சியாக சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கலர் சூப்பராக இருக்குங்கிறதுனால நான் க்ரீன் கலர் தான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அப்படி எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண க்ரீன் கலர் எடுத்துருக்கேன். இப்போ நான் க்ரீன் கலர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணினா நல்லா ஆட் பண்ணிக்க போகிறேன். அதில் அந்த ஆலோவேராவும் அந்த கலர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போராக்ஸ் ஆட் பண்ணால் ஸ்லைம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ணல அப்படியே ஸ்லைம் வர மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்லைம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்லைம் இப்போ நம்ம எடுத்து விளையாடலாம். இந்த ஸ்லைம் நார்மல் ஸ்லைம் மாதிரியே செம ஸ்ட்ரெச்சியாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஸ்லைமில் விளையாடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க ஆலோவேராவை கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்லைம் மேக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த ஸ்லைமுக்கு வந்து ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படும். அதுவும் இந்த ஆலோவேரா, அதாவது கற்றாழை தான் தேவைப்படும். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்லைம் வந்து செம ஸ்ட்ரெச்சியாக சூப்பராக இருக்குது. இந்த ஸ்லைம் கூட நான் ரொம்ப நேரம் விளையாண்டுக்கிட்டே இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் சூப்பராக இழுக்க வருது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.